வந்தாங்க மாதாஜி. அவங்களுக்கு கரண்ட் போயிடுச்சு திடீர்னு. ஓகே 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 ஓகே. அதனால என்ன போன்ல கூப்பிட்டு திருப்பி உங்க கிளாஸ் ஓடி வந்து நீங்க முடிச்சிட்டீங்க மாதாஜி. டிஸ்டாஸ்டாக் படிங்க அப்படின்னாங்க. கேட்கலான்னு வந்த மாதாஜி முடிச்சிட்டீங்க. ஓகே ஓகே ஃபைன் ஃபைன். அது ஒரு நான் பேக்கப் ரிசோர்ஸ் மாதாஜி அங்க. ஓகே மாதாஜி. எங்க கேட்க முடியறது இல்ல மாதாஜி. வந்துருவேன். ஃபர்ஸ்ட் டைம் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்க எடுத்திருக்கீங்க இந்த கிளாஸ். ஒரே நிமிஷம் சாவி குடுத்துட்டு வந்து. స్టార్ట్ చేసేస్తే ఏమి ஹரே கிருஷ்ணா. சாரி ஆக்சுவலி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நமஸ்காரம். இன்னைக்கு எல்லாரும் இவ்வளவு கம்மியா இருக்காங்க? எல்லாரும் ஊருக்கு போயிருக்காங்களா என்ன? இன்னைக்கு ஏதாவது விசேஷமா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க மாதாஜி. எல்லாருமே ஐ திங்க் டிராவல்ல இருக்காங்க. காலையில வரவே முடியல மாதாஜி. தூங்கி போயிட்டேன் மாதாஜி. நோ இஷ்யூஸ் மாதாஜி. ஓகே, எழுந்து நீங்க பகவானை சேவிச்சுக்கோங்க. எல்லாமே 10 மேல முடிச்சிட்டேன் மாதாஜி. ரொம்ப எனக்கே தெரியல, அப்படி மலாரத்தையும் அடிச்சுட்டு தூங்கி இருக்கேன் மாதாஜி. Sometimes it happens for everyone. Don't worry மாதாஜி. அதெல்லாம் நம்ம கால் எல்லாம் கொடைச்சல் மாதாஜி. ஓம் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜாயம் உதீரயேத் நஷ்டப்ராயேஷு பதரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஸ்திகி. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामह्यं तदा स्वपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतारुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे. இன்னைக்கு ரொம்ப குறைச்சலா இருக்கு. எல்லாரும் ஊருக்கு போயிருக்காங்களா என்னன்னு தெரியல கிளாஸ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நமஸ்காரம். நமஸ்காரம் நமஸ்காரம். எல்லாரும் லேட்டா தான் வருவாங்களோ தெரியல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கொஞ்சம் பேர் லேட்டா வருவாங்க மாதாஜி. வருவாங்க 6:45 வந்து ஜாயின் பண்ணுவாங்க. நான் எப்பவுமே 6:45 தான் வருவேன். ஏன்னா அங்க முடிச்சிட்டு வருவீங்க நீங்க இல்லையா? அங்க முடிச்சிட்டு வரோம். ஆனா நீங்க வந்து சீக்கிரம் ஆரம்பிப்பீங்கன்னு தெரியாது யாருக்கும். எல்லாருக்குமே சர்ப்ரைஸ். காலையில ஒரு சர்ப்ரைஸ், இப்போ ஒரு சர்ப்ரைஸ். ஹரே கிருஷ்ணா. எல்லாம் இறைவனுடைய கருணை. நம்ம கையில எதுவுமே கிடையாது. நீங்க செஞ்சுட்டே இருங்க மாதாஜி. டச் விட்டு போயிடும். என்ன மாதாஜி? தினம் நீங்க அந்த இங்கிலீஷும் எடுங்க மாதாஜி. அப்பதான் டச் விடாம. நல்ல மாதாஜி, நீங்க தேர்ட் கண்ட்ரி எல்லாம் சொன்னீங்க பாத்துங்க மாதாஜி. நீங்க இப்ப எடுத்ததால கரெக்டா அந்த இதெல்லாம் வந்தது. எல்லாமே இன்டர்லிங்க் தான் மாதாஜி. நமக்கு திரும்பி திரும்பி கேக்குற மாதிரி தான் இருக்கும். ஆனா திரும்பி திரும்பி கேட்டாலும் நம்ம மனசுல பதில சொல்ல தெரியாது இல்லையா? எதுக்கு நமக்கு திருப்பி சொல்ல வைக்கிறாங்க? even though we are listening, we are hearing, still we act weird-ஆ தான் பிஹேவ் பண்றோம் நம்ம இல்லையா? மாதாஜி ரொம்ப மாறிட்டு வரோம் மாதாஜி நாங்கெல்லாம். அப்படிங்களா? thank you I am the first person to be happy மாதாஜி.
தேங்க்யூ மாதாஜி. அதாவது இறைவனுடையதை பற்றி எடுத்துரைச்சு நீங்க எல்லாரும் வந்து வாழ்க்கையில வந்து நீங்க அப்ளை பண்றீங்கன்னா அந்த அந்த சந்தோஷம் வந்து எனக்கு நிறையவே இருக்கு. சோ இறைவனுக்கும் இருக்கும். ஆனா அதை நானும் கொஞ்சம் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எஸ், இது ஜெய மாதவ. ஜெய ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி ஜெய ராதா மாதவ ஜெய பிஹாரி ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி ஜெய மாதவ கோபி ஜனவல்லபா கோபி ஜனவல்ல கோபி மாதாஜி ஆடியோ சரியில்லை. கேட்கல. யசோதநந்தன பிரஜன ரஞ்சன யசோதநந்தன பிரஜன ரஞ்சன யசோதநந்தன பிரஜன ரஞ்சன யசோதநந்தன பிரஜன யமுனா தீராவனச்சாரி யமுனா தீராவனச்சாரி யமுனா தீராவனச்சாரி யமுனா தீராவனச்சாரி ஜய ராத மாதவ குஞ்ச பிஹாரி ஜெய ராதா மாதவ ஜய ராத மாதவ குஞ்ச பிஹாரி ஜெய ராதா மாதவ ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே ஹரே ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண ஹரே ராம ராம ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நாம இன்னைக்கு 23வது பதத்தை பார்க்க போறோம். தேனாவஸ்ருஷ்ட சஹசா கிருத்வா வாக்சிர ஆதுரஹ வினிஷ்க்ரமாதி கிருஷ்ணேன நிருஷ்வாசோ ஹத சம்ஸ்ருதி. லலிதா கண்ணன் மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா. தேனா வசிஷ்ட சகசா கிருத்வா வாக்ஷிர ஆதுரக வினிஷ்கிரமதி கிருச்சேண வினிஷ்கிராமாதி கிருச்ரேண நிருச்வாசோஹத ஸ்மிருதிஹி. தேன அந்த காற்றால், அவசிருஷ்ட கீழ்நோக்கி தள்ளப்பட்டு, சகசா திடீரென்று, கிருத்வா திரும்பி, அவாக் கீழ்நோக்கி, சிர அவன் தலை, ஆதுர துன்பம், வினிஷ்கிராமதி அவன் வெளியில் வருகிறான், கிருஸ்ரேண மிகுந்த துன்பத்துடன், நிருச்வாசை மூச்சின்றி, ஹத இழந்து, ஸ்மிருதி நினைவு. மொழிபெயர்ப்பு. காற்றால் திடீரென்று கீழ் நோக்கி தள்ளப்பட்டு, குழந்தை தலை கீழாக மூச்சின்று கடுந்துயரால் நினைவிழந்து மிகுந்த துன்பத்துடன் கருப்பையிலிருந்து வெளிவருகிறது. பொருளுரை. கிருச்ரேண எனும் சொல்லின் பொருள் மிகுந்த கஷ்டத்துடன் என்பதாகும். குழந்தை குறுகிய வழி மூலம் அடிவயிற்றிலிருந்து வெளிவரும் பொழுது அங்கிருக்கும் அழுத்தத்தால் சுவாசிக்கும் அறை முழுதும் நிற்கிறது. கடுமையான துன்பத்தால் குழந்தை அதன் நினைவை இழக்கிறது. சில சமயம் துன்பம் மிக அதிகமாக இருப்பதால் குழந்தை இறந்து அல்லது இறக்கும் தருவாயில் வெளிவருகிறது. ஒருவர் பிறப்பின் கடும் வேதனை எவ்வாறு இருக்கும் என்று கற்பனை செய்ய முடியும். குழந்தை 10 மாதங்கள் அடிவயிற்றினுள் அந்த பயங்கர சூழ்நிலையில் இருக்கிறது. 10 மாதங்களின் முடிவில் அது வலுக்கட்டாயமாக வெளியில் தள்ளப்படுகிறது. ஆன்மீக உணர்வில் முன்னேற மிகுந்த தீவிரத்துடன் இருக்கும் ஒருவர் எப்போதும் பிறப்பு, இறப்பு, பிணி மற்றும் முதுமை ஆகிய 4 வேதனைகளையும் கருத்தில் கொள்ள வேண்டும் என்று பகவத்கீதையில் பகவான் சுட்டி காட்டுகிறார். உலோகாயத்தை பல வழிகளில் முன்னேறுகிறார். ஆனால் உலக வாழ்வில் இயல்பாயிருக்கும் துன்பத்தின் இந்த 4 கோட்பாடுகளையும் அவரால் நிறுத்த இயலாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேனாவஸ்ருஷ்ட சஹசா கிருத்வா வாக்சிர ஆதுரஹ வினிஷ்கிரமாதி கிருச்ரேண நிருஷ்வாசோ ஹத சம்ஸ்ருச்சி. தேன அந்த காற்றால், அவஸ்ருஷ்ட கீழ்நோக்கி தள்ளப்பட்டு, சஹசா திடீரென்று, கிருத்வா திரும்பி, அவாக் கீழ்நோக்கி, சிரக அவன் தலை, ஆதுர துன்பம், வினிஷ்கிரமாதி அவன் வெளியில் வருகிறான், கிருஷ்ரேன மிகுந்த துன்பத்துடன், நிருஷ்வாசை மூச்சின்றி, அத இழந்து, சம்ஸ்ருதி நினைவு. சோ அதாவது தன்னுடைய நிலையை வருந்தி அந்த உயிர் வாழி பகவானிடத்தில் பிரார்த்தித்துக் கொண்டிருக்கின்றான் இல்லையா. முந்தைய ஸ்லோகத்துல அதுதான் படிச்சோம். சோ 10 மாத காலம் 7ஆம் திங்களுக்கு மேல அவனுடைய நினைவுகள் நல்லா ஃபுல்லா இருக்கும் பொழுது, உணர்வு ஃபுல்லா இருக்கும் பொழுது, அவன் ஏதாவது புண்ணியங்கள் செய்திருந்தால் அந்த பாயிண்ட் ரொம்ப அண்டர்லைன் பண்ணி, அதாவது சுக்கிருத்திகள் ஏதாவது செய்திருந்தால் ஒழிய அவனுடைய முந்தைய ஜென்மத்தை அவனால நினைவில் கொள்ள முடியாது. அந்த சுக்கிருத்தியால அவன் தன்னுடைய முந்தைய 100 பிறப்புகளை அவனால நினைவுக்கு கொண்டு வர முடியும். அப்போ தான் ஆற்றிய கர்மங்கள் எல்லாமே, என்ன தவறு இழைத்தோம், இதெல்லாம் அந்த ஜீவன் நினைவில் கொள்ளுமா. கொண்டு இன்னும் வெளியில வந்தாலும் அதே மாதிரி தவறுகள் தான் நம்ம செய்ய போறோம் இல்லையா. உள்ள இருக்க அதை நம்ம தவறுகள் எல்லாம் தெரியுது. ஆனா வெளியில வந்த பிறகு இந்த மாயை கையில மாட்டின்டா கண்டிப்பா நாம மறந்தே போயிடுறோம். நாம தவறு செய்யறோமா என்பதை உணர்வதே இல்லை. நாம் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு இந்த உயிர் வாழி தள்ளப்படுகிறான். ஆனால் கருவில் இருக்கும் பொழுது அவனால் அதை நினைவில் கொள்ள முடிகிறது. அப்பொழுது அவன் எல்லாம் வல்ல இறைவனை எண்ணிக்கொண்டு பிரார்த்திக்கின்றான், அவர் பாதங்களை எண்ணி. சோ நான் வெளியில போக, அதாவது இந்த கஷ்டமே எனக்கு பரவாயில்ல, நான் இந்த வயிற்றிலே இருக்கிற இந்த கடினமான சூழ்நிலையே எனக்கு தேவலை போல இருக்கு. ஆனா வெளியில போனா அந்த மாயையினுடைய கையில நான் மாட்டிக்கொண்டால் மீண்டும் நான் இன்னொரு ஜென்மத்துக்கு, மரணம், இதெல்லாம் மூப்பு, வியாதி, இதையெல்லாம் நான் கடந்து செல்ல வேண்டியது. அது இன்னும் மோசமான சூழ்நிலை அப்படிங்கிறது உணர்ந்தறிந்து அந்த ஜீவன் பிரார்த்தித்து கொண்டே இருக்கும் பொழுதே
அந்த வயிற்றுகள் வந்து கீழ்நோக்கி செல்லக்கூடிய அந்த வாயுவினால வந்து தள்ளப்படுகின்றான். அவனுடைய தலை வந்து கீழ்நோக்கி, முகம் வந்து கீழ்நோக்கி பாக்குற மாதிரி, மேல பாக்குற மாதிரி இருக்காது, கீழ்நோக்கி பார்த்த வண்ணம் தள்ளப்பட்டு, குழந்தை தலை வந்து கீழாக, நம்ம அதாவது தலை கீழா வர்றது ரொம்ப ரொம்ப சிரமமானது. ஆனா அந்த சூழ்நிலையிலேயே ஒரு முறை வந்து அந்த குழந்தை வந்து அந்த கீழ் நோக்கி வந்த பிறகு அதனுடைய சுச்சுவேஷன் வந்து ரொம்ப மோசமான நிலை. அதாவது சுவாசிக்கிறதுக்கு இதெல்லாமே சில குழந்தைகள் வந்து பிறக்கும் பொழுது இறந்து பிறக்கும் இல்லையா? ஏன்னா அதனுடைய அதனால அந்த வேதனையை வந்து தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு பிறக்கிறப்ப அழுகவும் மாட்டாங்க மாதாஜி. ஆமா, அதுக்கப்புறம் அடிப்பாங்க. ஆமா, அடிப்பாங்க இல்லையா வெளியில. என் பையன் அப்படிதான். ஓகே, அதனால அடிப்பாங்க. மூச்சின்று அதாவது இப்படி சில அந்த குழந்தை எடுத்து இப்படி ஆட்டுவாங்க. பிறந்த உடனே நினைவு ஆட்டுவாங்க. அப்பவே அடி வாங்கின. ஆமா, கடுந்துயரால் நினைவிழந்து விடுவோம் மிகுந்த துன்பத்துடன். அதுக்கப்புறம் வந்து கத்தும், அப்பதான் அதுக்கு உயிர் வந்திருக்குன்னு அர்த்தம். சோ கருப்பையிலிருந்து வெளிவருகிறது. அந்த பேசேஜும் வந்து ரொம்ப சின்னது இல்லையா? அப்படியே அழுத்திதான் வந்து ரொம்ப அந்த இது ஐ திங்க் சம்திங் இந்த மயோகார்டியம் என்ன சொல்லுவாங்க, ஐ டோன்ட் நோ, ருக்மணி மாதாஜி இருக்காங்களான்ட்டு சம்திங். இப்ப சிசேரியன் பேபிஸ்க்கு எல்லாமே அந்த அந்த பிரஷர் இருக்காது, நார்மல் டெலிவரி ஆயுதம் போட்டு எடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சிசேரியன் பேபிஸ்க்கு வந்து அந்த மயோகார்டியமா என்ன சொல்லுவாங்க, அந்த பிரஷர் இருக்காது அவங்களுக்கு. ஸோ ஆனா நார்மல் டெலிவரி ஆகுறவங்களுக்கு அது வித் தட் ப்ரெஷர் ஒன்லி வரும். அந்த இது கிறிஸ்டிரேன அப்படின்னு சொல்லு மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சொல்லாக இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டது. மிகுந்த கஷ்டத்துடன் அத வலி வந்து நம்ம எடுத்துரைக்க முடியும். இவன் தாயும் அந்த வலியும் வேதனையை அனுபவிப்பாள் இல்லையா? குழந்தை குறுகிய வழி மூலம் அடி வயிற்றிலிருந்து வெளிவடும் பொழுது அங்கிருக்கும் அழுத்தத்தால் சுவாசிக்கும் அறை முழுவதும் நிற்கிறது, அதாவது நின்று விடுகின்றதுன்னு சொல்லப்படும். கடுமையான துன்பத்தால் குழந்தை அதன் நினைவை இழக்கிறது. ஸோ நமக்கு கூட ஒரு லிமிட் தான். நம்ம கூட எப்பயாவது உடம்பு சரியில்லாம போகும்போது, ஜுரம் வந்து 104 105 டிகிரி வந்தா நம்முடைய நினைவையே நம்ம இழந்து விடுகிறோம். ஸ்டில் நாம அலைவுதான், ஆனா நினைவை வந்து நாம இழக்கின்றோம். எந்த ரெஸ்பான்ஸும் நம்ம கொடுக்க மாட்டோம். அது போலதான் குழந்தையும் அங்கே அதிகமான துன்பத்தால் இருக்கும் பொழுது அதுவும் வந்து நினைவை இழக்கிறது. சில சமயம் துன்பம் மிக அதிகமாக இருப்பதால் குழந்தை இறந்தும் பிறக்கிறது, அல்லது இறக்கும் அந்த வாயிலை வரைக்குமே போய் மரணத்துடைய வாயிலையும் தொட்டுட்டு வருகிறது. அவர் ஒரு பிறப்பின் கடும் வேதனை எவ்வாறு இருக்கும் என்பது கற்பனை செய்ய முடியாது. குழந்தை 10 திங்கள் அடி வயிற்றினுள் அந்த பயங்கர சூழ்நிலையில் இருக்கிறது. 10 மாதங்கள் முடிவில் அது வலுக்கட்டாயமாக வெளியில வந்து தள்ளப்படுகிறது இல்லையா? ஆன்மீக உணர்வில் முன்னேற மிகுந்த தீவிரத்துடன் இருக்கும் ஒருவர் இத பத்தி கண்டிப்பா யோசிக்கும் இல்லையா? மீண்டும் பிறக்கணுமா, மரணத்தை ஸ்வீகரிக்கணுமா, அந்த இடைப்பட்ட வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய துன்பங்களை எல்லாம் நோக்கணுமா இல்லையா? அப்போ உடல் உபாதைகள் இருக்கும், அடுத்து வயோதிகம் வரும், அடுத்தவர்களை சார்ந்திருக்க வேண்டிய சூழ்நிலை கிடைக்கும் இல்லையா? பிசிக்கலி டிபெண்டன்ஸ் எந்த ஏஜ்ல வேணாலும் நம்ம வந்து கிடைக்கும். ஒரு ஆக்சிடென்ட் ஆயிட்டு கால் கை ஊனமானாலும் நம்ம சிறு பிராயமா இருந்தாலும் அடுத்தவர்களுக்கு பாரம் தான். இப்படிப்பட்ட எல்லாமே வந்து நம்ம யோசிக்க வேண்டும் ஆக்சுவலி இல்லையா? சோ பகவத்கீதையில இந்த 4 வேதனைகளை பற்றியுமே பகவான் எடுத்துரைத்திருக்கிறார். சுட்டிக்க உலகாயுதவாதி பல வழிகளில் முன்னேறுகிறார், ஆனால் உலக வாழ்வில் இயல்பாக இருக்கும் துன்பத்தின் இந்த 4 கோட்பாடுகளை அவரால் நிறுத்த முடியாது இல்லையா? நம்ம எக்கனாமிக் டெவலப்மெண்ட் இல்லையா, காரு பங்களா அது எல்லாமே நம்ம வாங்குவோம், நம்ம பிள்ளைகளை நல்ல விதத்துல எல்லாமே செய்வோம், படிக்க வைப்போம், எல்லாமே அதோட ஒரு நல்ல ஒரு வைபவத்தோடு இருக்கக்கூடிய வாழ்க்கை நிலை நமக்கு கிடைக்கும். அநேக பொருட்செல்வம் இல்லையா, பெயர் புகழ் பொசிஷன் எல்லாமே கிடைக்கும். எல்லாமே கிடைச்சாலும் எப்படிப்பட்டவனா இருந்தாலுமே அவன் இந்த 4 துயரங்களுக்கு வந்து அவனால அதாவது விடை காண முடியாது, இல்லைன்னா சொல்யூஷன்னாக்க தீர்வு காண முடியாது. அவனுக்கு கண்டிப்பா முடியாது. பிறப்ப தவிர்க்க அவனால ஏதாவது சொல்யூஷன் இருக்கா? கிடையாது. மரணத்தை பிறந்த பிறகு மரணத்தை நம்மளால வந்து நிறுத்தி வைக்க முடியுமா? வயோதிகத்தை நிறுத்தி வைக்க முடியுமா? வியாதியை நிறுத்த முடியுமா? இல்லையா? நமக்கே அறியாம தான் வியாதி வருது. ஆனா மூலகாரன் நாம உட்கொள்ளக்கூடிய உணவுன்னு வச்சுக்கோங்க. நாம் எவ்வாறு நம்ம மனசை வச்சிருக்கோம், அடுத்து நாம் என்ன இந்த வயிற்றுக்குள்ள என்ன தள்ளுறோம், அதெல்லாம் தான் பேசிக் ரீசன். ஆனா அதெல்லாம் கூட ஓரளவுக்கு நம்ம கட்டுப்படுத்திக்கலாம் இல்லையா? ஓரளவுக்கு தான். ஆனா சிலதெல்லாம் நம்ம அனுபவித்துத்தான் ஆகணும் அப்படிங்கறத வந்து இருக்கும் பட்சத்துல அதை நாம கண்டிப்பா அனுபவிக்கத்தான் வேண்டும் இல்லையா? அதை வந்து நம்ம மாற்றி அமைக்க முடியாது. எதுவுமே நம்ம கையில கிடையாது. we are only the instruments தான் இல்லையா? சவ்ய சாஷன்
அர்ஜுனர் எப்படி வந்து சவ்யசாச்சின் ஆனாரோ இல்லையா, அதே போலதான் நாமளும் வந்து சவ்யசாச்சினா தான் இருக்கணும். சோ அப்படி நம்ம வாழ்க்கையில வந்து இதெல்லாம் நம்ம இதுக்கெல்லாம் தீர்வுகள் என்பது கிடையாது. சிலதெல்லாம் தீர்வு கிடைக்கும் இல்லையா. இன்னைக்கு நான் என்கிட்ட ஒரு காசு பத்தலைன்னா யாருக்கிட்டையாவது நான் வந்து சென்று கடன் வாங்கியாவது நான் வந்து அந்த பற்றாக்குறைய வந்து நான் நிவர்த்தி பண்ணிக்குவேன். ஆனா என்னுடைய உடல்ல ஏற்பட்டிருக்கக்கூடிய உபாதை, எனக்கு இருக்கக்கூடிய சங்கடங்கள் இல்லையா, பிறப்பு எனக்குடைய பெரிய சங்கடம், பிறந்துட்டேன், இன்னும் மரணத்தை எப்படி சீர்கரிக்கிறது என்ற ஒரு பயம் இல்லையா, இதற்கெல்லாம் சொல்யூஷனை வந்து நானு கண்டிப்பா தேடணும் இல்லையா. மீண்டும் பிறவாம இருக்கக்கூடிய மார்க்கம் எது என்பதை நானு கண்டிப்பா தேடணும் இல்லையா. விஜயகுமாரி மாதாஜி விஜயகுமாரி மாதாஜி வாசி. பதிதோ புவ்யஸ்ருங் மிஸ்ராஹ விஷ்டா பூரிவ சேஷ்டதே ரோருதாய கதே ஞான விபரீதாம் கதிம் கதஹ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பதிதோ புவ்யஷ்டுங் மிஸ்ரஹ விஷ்டா பூர்வசேஷ்டதே ரோருயதி கதே ஞான விபரீதாம் கதிம் கதஹ. பதித விழுந்து, புவி பூமியில், அஸ்ருத் குருதியுடன், மிஸ்ரா பரப்பப்பட்டு, விஷ்டாபு ஒரு புழு, இவ போல, சேஷ்டதே அவன் தன் உறுப்புகளை அசைக்கிறான், ரோர் நயதி ரோருயதி உறக்க அழுகிறான், கதே தொலைந்து, இக்னாலே அவனது அறிவு, விபரீதாம் எதிரான, கதீம் நிலை, கத இழந்து. மொழிபெயர்ப்பு. குழந்தை இவ்வாறு மலம் மற்றும் குருதியால் பூசப்பட்டு பூமியில் விழுகிறது. மலத்திலிருந்து உற்பத்தியான ஒரு புழுவை போல அது நெளிகிறது. அது தன் மேலான அறிவை இழந்து மாயையின் பிடியில் இங்கு சிக்கி அழுகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்த ஸ்லோகம் பி விஜயகுமாரி மாதாஜி வாசிங்கோ. பரச்சந்தம் நவிதூஷா புஷ்யமானோ ஜனேன சா அனபிப்ரேதமாப்யந்த பரத்யாக்யாது மனீஸ்வரஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பரம் சந்தம் ந விதுஷா புஷ்யமானோ ஜனேன சக அனபிப்ரேதமாபந்தக பரத்யாக்யாது மனீஸ்வரக. பரச்சந்தம் மற்றொன்றின் ஆசை, ந இல்லை, விதுஷா புரிந்து கொள்ளுதல், புஷ்யமான காக்கப்பட்டு, ஜனேன மனிதர்களால், ச அவன், அனபிப்ரேதம் விரும்பத்தகாத சூழ்நிலைகளுக்கு, ஆபந்த விழுந்து, பிரத்யாக்யாதும் மறுப்பதற்கு, அனீஸ்வர இயலாமல். மொழிபெயர்ப்பு. வயிற்றிலிருந்து வெளியில் வந்த பிறகு குழந்தை அதன் தேவைகளை புரிந்து கொள்ள இயலாதவர்களிடம் பாதுகாப்பு தரப்படுகிறது. இவ்வாறுதான் மனிதர்களால் வளர்க்கப்படுகிறது. தனக்கு தரப்படும் எதையும் மறுக்க இயலாமல் காலப்போக்கில் அவன் விரும்பத்தகாத சூழ்நிலைகளில் விழுகிறான். பொருளுரை. தாயின் கருப்பையினுள் குழந்தையின் உணவூட்டம் இயற்கையின் சொந்த ஏற்பாட்டால் நடைபெற்றது. வயிற்றினுள் உள்ள சூழ்நிலை சிறிது கூட இனியதில்லை. ஆனால் குழந்தையின் உணர்ச்சியை பொறுத்தவரை அது இயற்கையின் விதிகளால் சரியாக நடத்தப்பட்டது. ஆனால் வயிற்றிலிருந்து வெளியில் வரும் குழந்தை வேறுபட்ட சூழ்நிலைகள் விழுகிறது. அம்மகவு ஒன்றை உண்ண விரும்புகிறது. ஆனால் வேறு ஏதேனும் அவனுக்கு கொடுக்கப்படுகிறது. ஏனென்றால் யாருக்கும் அவனது உண்மையான தேவை தெரியாது. அவனுக்கு தரப்பட்ட விரும்பத்தகாதவைகளை அவனால் மறுக்க முடியாது. சில சமயம் குழந்தை தாயின் பாலுக்காக அழுகிறது. ஆனால் செவிலி அவன் வயிற்றினுள் வலியின் காரணமாக அழுகிறது என்று நினைப்பதால் அவள் சில கசப்பான மருந்தை தருகிறாள். குழந்தை அதை விரும்புவதில்லை. ஆனால் அவனால் மறுக்க இயலாது. அவன் இப்படி சீர்கேடான சூழ்நிலைகளில் தள்ளப்படுகின்றான். துன்பம் தொடர்கிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ வெரி மச் மாதாஜி. தேங்க்யூ வெரி மச். ஆக்சுவலி புஷ்ப மாதாஜி வாசி. சாயிதோ சுஷி பர்யங்கே ஜந்து மேதஜ தூஷிதே நேசஹா கண்ட்யுனேங்கானம் ஆசனோத்தான சேஷ்டனே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சாயிதோ சுஷி பர்யங்கே
जन्तुस्वेदजतूषिते देशकण्डूयनेङ्गानाम् ஆசனோத்தானசேஷனே சாயித்த படுத்து அசூசி பரியங்கே அருவருக்கத்தக்க படுக்கை ஜந்து குழந்தை ஸ்வேத தத வியர்வையிலிருந்து பிறந்த உயிரினங்களுடன் தூஷிதே சூழப்பட்டு நசச திறமையற்ற கண்டூயனே சொரிந்து கொள்ளுதல் அங்கானாம் அவனுடைய உறுப்புகள் ஆனை அமர்தல் உத்தான நிற்றல் சேஷ்டனே அல்லது அசைதல். மொழிபெயர்ப்பு. வியர்வை மற்றும் உயிரினங்களால் சூழப்பட்டு அருவருப்பான படுக்கையில் படுத்து கொண்டு பாவமான குழந்தை அரிக்கும் உணர்ச்சியிலிருந்து விடுதலை பெற தன் உடலை சொரிந்து கொள்ளும் திறமையற்றது என்றால் அதனுடைய அமர்தல் நிற்றல் அல்லது அசைதல் பற்றி செல்ல ஒன்றும் இல்லை. பொருளுரை. குழந்தை அழுது கொண்டே துன்பத்துடன் பிறக்கிறது என்பது கவனிக்கப்பட வேண்டும். பிறந்த பிறகு அதே துன்பம் தொடர்கிறது. அவன் அழுகிறான். அவனது சிறுநீர் மற்றும் மலம் முதலியவற்றால் மாசு அடைந்த அவன் தன் அருவருப்பான படுக்கையில் உயிரினங்களால் துன்பப்படுவதால் பாவமான குழந்தை தொடர்ந்து அழுகிறது. அவன் தன் விடுதலைக்கான எந்த பரிகார செயலையும் செய்ய இயலாதவன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஜெய் மகாலட்சுமி மாதாஜி. வாசிங்க. சுதந்தம் யாமத்ஸ்வம் தம் சாமசகாமத்துநாதயः சுதந்தம் விஷுத ஞானம் க்ருமயா க்ருமிகம் யதாஹ. ஹரே கிருஷ்ணா. ஆனா மாதாஜி. ஆமா வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பூதந்த்யாமத்வசம் தம்சா மசகாமத்குணாதய துதந்தம் விசுதஞானம் கிருமயா கிருமிகம் யதா. துதந்தி அவை கடிக்கும், ஆமத்வசம் மென்மையான தோல் உடைய குழந்தை, தம்சா கொசுவகை, மசகா கொசுக்கள், மத்குண மூட்டு பூச்சிகள், ஆதய பிற உயிரினங்கள், ருதந்தம் அழுதல், விகத இழந்து, ஞானம் அறிவு, கிரமய புழுக்கள், கிருமிகம் ஒரு புழு, யதா போல. மொழிபெயர்ப்பன் பொருளரை எழுதியவர் ஏசி பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாத் கி ஜெய். சிறிய புழுக்கள் ஒரு பெரிய புழுவை கடிப்பதை போல மென்மையான தோலை உடைய குழந்தையை அவனுடைய உதவியற்ற நிலையில் கொசுவகை, கொசுக்கள், மூட்டுப்பூச்சிகள் மற்றும் பிற உயிரினங்கள் கடிக்கின்றன. தன் அறிவை இழந்து குழந்தை கடும் துயரால் அழுகிறது. பொருளுரை. விதஞானம் என்னும் சொல்லின் பொருள் வயிற்றில் குழந்தை வளர்த்த ஆன்மீக அறிவு முன்பே மாயையின் சக்தியால் தொலைந்து விட்டது என்பதாகும். பலவித தொல்லைகளாலும் வயிற்றிலிருந்து வெளியில் வந்தாலும் குழந்தை தனது முக்திக்காக என்ன நினைத்தானோ அதை நினைவு கூற முடியாது. ஒருவர் ஆன்மீக நிலையில் உயர்த்தும் அறிவை பெற்றாலும் சூழ்நிலையால் அதை மறக்க நேரிடும் என்பது ஊகிக்கப்படுகிறது. குழந்தைகள் மட்டும் அல்லாமல் முதியோர்களும் தங்களின் கிருஷ்ண உணர்வின் அறிவை மிகுந்த கவனத்துடன் காக்க வேண்டும். சாதகமற்ற சூழ்நிலையை தவிர்க்க வேண்டும். அதனால் அவர்கள் தங்களின் முதற் கடமையை மறவாதிருக்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜெய் ஸ்ரீ கண்ணன் மாதாஜி. வாசி. இத்யேவம் சைவ சம்புக்வா சுகம் பௌகண்டமேவ ச அலப்தாபீசி சோஞானாத் இத்தமன்யூ கசார்விதஹ. துஷார்விதஹ. இத்யேவம் சைவம் புக்வா சுகம் பௌகண்டமேவ ச அலப்தாபீசிதோ ஞானாத் இத்தமன்யுः சுசார்விதஹ. இவ்விதம் இந்த விதத்தில் சைச்சவம் குழந்தை பருவம், புக்வா அனுபவிக்கப்பட்டு, துக்கம் துன்பம், பௌகண்டம் பிள்ளை பருவம், ஏவ ஆயினும், ச மற்றும், அலப்த அடையப்படாமல், அபீப்சித அவருடைய தொண்டை, அஜ்ஞானாத் அறியாமையினால், இந்த தூண்டப்பட்டு, மன்யு அவர் சினம், சீசா துன்பத்தால், அற்பித வெல்லப்படும். மொழிபெயர்ப்பு. இந்த விதத்தில் குழந்தை பலவித தொல்லைகளை அனுபவித்து தன் குழந்தை பருவத்தை கடக்கிறது, பிள்ளை பருவத்தை அடைகிறது. பிள்ளை பருவத்திலும் தான் ஒருபோதும் அடைய இயலாத பொருட்களை பெற ஆசைப்பட்டு வேதனை அனுபவிக்கிறான். இவ்வாறு அறியாமையால் அவன் கோபப்பட்டு வேதனை அடைகிறான். பொருளுரை.
பிறப்பிலிருந்து 5 ஆண்டுகளின் முடிவு வரை உள்ள காலம் குழந்தை பருவம் எனப்படும். 5 ஆண்டுகளுக்கு பின்னர் 15ஆம் ஆண்டின் இளமை தொடங்குகிறது. குழந்தை பருவத்தின் தொல்லைகள் முன்பே விளக்கப்பட்டன. ஆனால் குழந்தை பிள்ளை பருவத்தை அடையும் பொழுது அவன் பள்ளியில் சேர்க்கப்படுகிறான். அது அவன் விரும்பாதது. அவன் விளையாட விரும்புகிறான். ஆனால் அவன் பள்ளிக்குள் சென்று படித்து தேர்வுகளில் வெற்றி பெறுவதற்கான பொறுப்பை ஏற்கும்படி வற்புறுத்தப்படுகிறான். மற்றொரு வித துன்பம் அவன் வைத்து விளையாடக்கூடிய சில பொருட்களை பெற விரும்புகிறான். ஆனால் சூழ்நிலைகள் அவன் அவற்றை அடைய இயலாதவாறு இருக்கலாம். இவ்வாறு அவன் துன்பப்பட்டு வேதனை உணர்கிறான். ஒரு வார்த்தையில் கூறினால், அவன் தன் குழந்தை பருவத்தில் மகிழ்ச்சி அற்றவனாக இருந்ததை போலவே தன் பிள்ளை பருவத்திலும் மகிழ்ச்சி அற்றவனாக உள்ளான் என்றால் இளமையை பற்றி சொல்ல என்ன இருக்கிறது? பிள்ளைகள் விளையாடுவதற்கு பல செயற்கை தேவைகளை சரியாக படைப்பார்கள். அவர்கள் திருப்தி அடையாத பொழுது அவர்கள் மிகுந்த சீற்றம் அடைகின்றனர். விளைவு துன்பமாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ சோ மச். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரேமா மாதாஜி. சஹசதேஹேன மானேன வர்த்தமானேன மன்யுனா கரோதி விக்ரஹம் காமி காமிஷ்வந்தயா ஆத்மனஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சகதேஹேன மானேன வர்த்தமானேன மன்யுனா கரோதி விக்ரஹம் காமி காமிஷ்வந்தாய சாத்மனஹ. சக உடன், தேகேன உடல், மானேன போலியான கௌரவத்துடன், வர்த்தமானேன அதிகரித்தல், மன்யுனா கோபத்தால், கரோதி அவர் படைப்பார், விக்கிரகம் பகைமை, காமி ஊக்கமுடைய ஒருவர், காமிஷு பிற ஊக்கமுள்ளவர்களிடம், அந்தாய அழிவிற்காக, ச மற்றும் ஆத்மன அவர் ஆத்மாவின். மொழிபெயர்ப்பு பொருளுரை ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். உடலின் வளர்ச்சியுடன் உயிரினமானது தன் ஆத்மா அழியும் பொருட்டு தன் போலி கௌரவத்தையும் கோபத்தையும் அதிகரித்துக் கொள்கிறது. அதனால் அதே போன்ற எழுச்சி உள்ளவர்களை நோக்கி பகைமை கொள்ளுகிறது. பொருளுரை. பகவத்கீதையின் 3ஆம் அத்தியாயம் 36ஆம் பதத்தில் ஒரு உயிரினத்தின் இச்சைக்கு காரணம் பற்றி அர்ஜுனன் கிருஷ்ணரிடம் வினவுகிறான். உயிரினம் நிலையானது, தகுதியில் பகவானுடன் ஒன்றானது என்று கூறப்படுகிறது. பின்னர் அவன் உலகிற்கு இரையாகி விழுந்து சக்தியின் பாதிப்பால் பல பாவ செயல்களை செய்ய காரணம் என்ன? இந்த வினாவிற்கு விடையாக உயிரினம் அதன் உயர்ந்த நிலையிலிருந்து ஜட இருப்பின் வெறுக்கத்தக்க நிலைக்கு இறங்கி வர காரணம் இச்சையே என்று கிருஷ்ணர் கூறுகிறார். இந்த இச்சை சூழ்நிலையால் கோபமாக மாறுகிறது. இச்சை மற்றும் கோபம் இரண்டும் ரஜோகுணத்தில் நிற்கின்றன. இச்சை உண்மையில் ரஜோகுணத்தின் விளைவாகும். இச்சைக்கான திருப்தி இல்லாத பொழுது அதே ஆசை அறியாமை நிலையில் கோபமாக மாற்றப்படுகிறது. அறியாமை ஆத்மாவை மூடும் பொழுது அது நரக வாழ்விற்கான மிகவும் வெறுக்கத்தக்க நிலைக்கும் அவனுடைய வீழ்ச்சிக்கும் மூலாதாரம் ஆகும். ஒருவரை நரக வாழ்விலிருந்து ஆன்மீகமாக கொள்ளலின் உயர்ந்த நிலைக்கு உயர்த்த இந்த இச்சையை கிருஷ்ணருக்குரிய அன்பாக மாற்ற வேண்டும். வைஷ்ணவ சம்பிரதாயத்தின் சிறந்த ஆச்சாரியரான ஸ்ரீ நரோத்தமதாச தாக்கூரா காம கிருஷ்ண கர்மார்பேன என்று கூறுகிறார். நமது இச்சையினால் நாம் நமது புலன் திருப்திக்காக பல பொருட்களை விரும்புகிறோம். ஆனால் அதே இச்சை தூய்மை அடையும் விதத்தில் மாற்றப்பட இயலும். அதனால் நாம் எல்லாவற்றையும் பரமபுருஷ பகவானின் திருப்திக்காக விரும்புவோம். கோபமும் கூட நாத்திகவாதியை நோக்கி அல்லது பரமபுருஷ பகவானிடம் பொறாமைப்படுபவரிடம் பயன்படுத்தப்படலாம். நமது இச்சை மற்றும் கோபத்தால் நாம் இந்த உலக வாழ்வில் வீழ்ந்திருப்பது போல அதே இரண்டு தன்மைகளும் கிருஷ்ண உணர்வில் முன்னேறும் நோக்கத்திற்காக பயன்படுத்தப்படலாம். ஒருவர் தன்னை மீண்டும் தான் முன்பிருந்த தூய ஆன்மீக நிலைக்கு உயர்த்தலாம். ஸ்ரீல ரூப கோஸ்வாமி அதனால் பரிந்து உரைக்கிறார். இந்த உலக வாழ்வில் புலன் திருப்திக்கான பல பொருட்களை நாம் கொண்டிருப்பதால் அவை உடலின் பாதுகாப்பிற்காக தேவைப்படுவதால் நாம் அவற்றையெல்லாம் பற்று இன்றி பயன்படுத்த வேண்டும். கிருஷ்ணரின் புலன்களை திருப்திப்படுத்தும் நோக்கத்துடன் பயன்படுத்த வேண்டும். அதுவே உண்மை புறமாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மல்லிகா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பூதை பஞ்சபிராப்தே தேஹே தேஹ்யுர்தோஸ்ப்ருத் தோசக்ருது அஹம்
ममेत्यस्तः करोति कुमतिर्मदिम्। हरे कृष्णा माता जी। पूदै पंचै प्राप्ते देहे देह्य बुधो सकृत अहम ममेत्स्यसत्ग्राह करोति कुमतिर्मतिम्। பூதை ஜட மூலப்பொருட்களால் பஞ்சமி நெய்ந்து ஆரப்தே உருவாக்கப்பட்ட தேகே உடலில் தேகி வாழும் உயிரினம் அபித அறியாமை அசக்ருத் தொடர்ந்து அகம் நான் மம என்னுடைய இதி இவ்வாறு அசத் நிலையில்லாத பொருட்கள் கிராக ஏற்றுக்கொள்ளுதல் கரோதி அவர் செய்கிறார் குமதி முட்டாளாகி மதி நினைத்து. மொழிபெயர்ப்பு: அந்த அறியாமையால் உயிரினம் 5 மூலப்பொருட்களால் ஆன பூத உடலை தன்னுடையதாக ஏற்றுக்கொள்கிறது. இந்த தவறாக புரிந்து கொள்ளலுடன் அவர் நிலையில்லாத பொருட்களை தன்னுடையதாக ஏற்றுக்கொண்டு மிகவும் இருட்டான இடத்தில் தன் அறியாமையை அதிகரித்துக் கொள்கிறார். பொருளுரை: இந்த பதத்தில் அறியாமையின் விரிவு விளக்கப்படுகிறது. முதல் அறியாமை 5 மூலப்பொருட்களால் ஆன உடலை தானாக இனம் காணுதல். இரண்டாவது சிலவற்றை ஒருவரது உடலியல் தொடர்புக்கும் சொந்தமானதாக ஏற்றுக்கொள்ளுதல் ஆகும். இந்த விதத்தில் அறியாமை விரிவடைகிறது. உயிரினம் நிலையானது, ஆனால் நிலையற்ற பொருட்களை மனிதன் ஏற்றுக்கொள்வதால் அவனது ஆர்வத்தை தவறாக இனம் காண்பதால் அவன் அறியாமையில் தள்ளப்படுகிறார். அதனால் அவர் உலக தொல்லைகளை அனுபவிக்கிறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. மாதாஜி மியூட்ல இருக்கீங்க. மணிமேகலை மாதாஜி. சாதர் தர்சதம் குருதே கர்மயத் பக்தோ யாதி சம்ஸ்ருதிம் யோனு யாதி தத க்லேஷம் அவித்யா கர்ம பந்தனஹ. हरे कृष्ण माताजी। तत्तत्तं कुरुदे कर्म यत्पन्तो यादि संस्कृतिं योनि यादि तदक्लेशम् अविद्या कर्म बन्धनः। தத் அர்த்தம் உடலின் பொருட்டு குருதே அவர் நிகழ்த்துகிறார் கர்ம செயல்கள் யத் பத்த அதனால் பிணிக்கப்பட்டு யாதி அவர் செல்கிறார் சம்ஸ்ருதி மீண்டும் மீண்டும் வரும் பிறப்பு இறப்பிற்கு யா அந்த உடல் அணுயாதி பின்பற்றும் ததத் கொடுத்தல் கிளேசம் துன்பம் அவித்யா அறியாமையால் கர்ம பலன் தரும் செயல்களால் பந்தன பிடிப்பின் காரணம். மொழிபெயர்ப்பு: அவருக்கு தொடர்ந்து தொல்லை தரும் மூலாதாரமான அறியாமை மற்றும் தொல்லை தரும் செயல்களின் பிடிப்புகளால் அவர் பிடிக்கப்பட்டதால் அவரை தொடர்ந்து வரும் உடலின் பொருட்டு மீண்டும் மீண்டும் பிறப்பு இறப்பிற்கு அவரை அடிமைப்படுத்துவதற்கு காரணமான பல்வேறு செயல்களை அவர் செய்கிறார். பொருளுரை: ஒருவர் யஜ்ஞம் அல்லது விஷ்ணுவை திருப்தி செய்யும் பொருட்டு பணி செய்ய வேண்டும். ஏனெனில் பரமபுருஷ பகவானை திருப்தி செய்யும் நோக்கம் இல்லாத எந்த வேலையும் அடிமைத்தனத்திற்கு காரணமாகும் என்று பகவத்கீதையில் கூறப்படுகிறது. கட்டுப்படுத்தப்பட்ட நிலையில் வாழும் உயிரினம் தன் உடலை தானாக எண்ணிக்கொண்டு பரமபுருஷ பகவானுடன் தான் கொள்ளும் நிலையான உறவை மறக்கிறது. உடலின் மீதுள்ள ஆர்வத்தில் செயல்படுகிறது. தன் உடலை தானாகவும் தன் உடலின் விரிவுகளை தன் உறவினர்களாகவும் தன் உடன் பிறந்த நிலத்தை வழிபடத்தக்கதாகவும் ஏற்றுக்கொள்கிறார். இந்த விதத்தில் பல்வேறு உயிரினங்களில் மீண்டும் மீண்டும் பிறப்பு இறப்பில் நிலையான அடிமைத்தனத்திற்கு அவரை அழைத்து செல்லும்படியான தவறாக புரிந்து கொள்ளும் செயல்கள் செய்யப்படுகின்றன. தற்கால நாகரிகத்தில் சமூக, தேசிய மற்றும் அரசியல் தலைவர்கள் என்போர் வாழ்வின் உடலியல் கருத்தின் கீழ் மேலும் மேலும் மக்களை தவறாக வழிநடத்துகிறார்கள். அதன் விளைவாக எல்லா தலைவர்களும் தங்களை பின்பற்றுபவர்களுடன் ஒவ்வொரு பிறப்பிலும் நரக நிலைகளுக்கு இறங்கி வருகின்றனர். ஸ்ரீமத் பாகவதத்தில் ஒரு சான்று தரப்பட்டுள்ளது. அந்தா யதாந்தை ஸ்ரீயமானா, ஒரு குருடன் பல பிற குருடர்களை வழிநடத்தினால் விளைவு எல்லாரும் குழியில் விழுவார்கள். இது உண்மையில் நிகழ்கின்றது. அறியாமை நிறைந்த மக்கள் கூட்டத்தை வழிநடத்தும் பல தலைவர்கள் உள்ளனர். ஆனால் ஒவ்வொருவரும் மனித சமுதாயத்தில் அமைதியும் வளமும் இல்லை.
பல்வேறு உடல் சம்பந்தப்பட்ட அருஞ்செயல்களை செய்யும் யோகிகள் என்போரும் அறியாமை நிறைந்த மக்களைப் போல அதே வகையில் உள்ளனர். ஏனென்றால் யோக முறை உடலியல் கருத்தில் முழுதும் அமிழ்ந்து கிடக்கும் மனிதர்களுக்காக சிறப்பாக பரிந்துரைக்கப்படுகிறது. முடிவு என்னவென்றால், ஒருவர் உடலியல் கருத்தில் நிலைத்திருக்கும் வரை அவர் பிறப்பு இறப்பை அனுபவிக்க வேண்டும் என்பதாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ இந்த 22வது ஸ்லோகத்துல இருந்து 31வது ஸ்லோகம் வரைக்குமே இந்த ஜீவன் என்னெல்லாம் சங்கடப்படுறது அப்படிங்கிறத பத்தி எடுத்துரைக்கக்கூடியது இல்லையா. பிறந்த பிறகு அதனுடைய சூழல் அது தன்னைத்தானே பார்த்து கொள்றதோ இல்ல தனக்கு தேவையானதை கேட்க முடியறதோ இல்லையா, எதையும் கொடுத்தாலும் சுவீகரிக்க வேண்டும் அப்படிப்பட்ட இதே நிலை நம்ம இறுதியான மரணப்படுக்கையில கூட நம்ம இதை கண்டிப்பா பார்க்கலாம் இல்லையா. சோ ஒருத்தர் ரொம்ப அதாவது கோமா ஸ்டேஜ்ல இருப்பாங்க, இல்ல சுய நினைவு டிமென்ஷியா பேஷண்ட் இல்லையா, இந்த மாதிரியான பேஷண்ட்ஸ்ல இருக்கும்போது அவங்களுக்கு யார் என்ன கொடுத்தாலுமே உணவே அடுத்தவர்களாலதான் வழங்கப்படும் அவர்களுக்கு இல்லையா. தான் விரும்பிய உணவு அவங்களால உண்ண முடியாது, தனக்கு இருக்கக்கூடிய விருப்பத்தையும் அவர்களால தெரிவிக்க முடியாது. மரணத்தின் படுக்கையிலும் இதே மாதிரி சூழ்நிலை. ஆனா அட்லீஸ்ட் மரணத்தின் படுக்கையில யார் எப்படி மரணிப்பாங்கன்றது அவர்களுடைய கர்ம பலனை பொறுத்து இருப்பதால் அதுல எல்லாருக்கும் காமனா இதுதான் அனுபவிக்காங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனா பிறப்பு மட்டும் எல்லாருக்கும் காமன் தான். அதுல எல்லா ஆக்டிவிட்டிஸுமே ஒரே மாதிரிதான் இருக்கும். எல்லாருமே இந்த துன்பத்தை அனுபவித்துதான் நாம் வந்திருக்கோம். ஆனா இத நாம துன்பத்தை அனுபவிச்சோன்ற அந்த ஒரு உணர்வே இல்லாமதான் நாம பெரியவங்களானா வாழ்றோம். சோ சிறு பிராயத்துல இருந்து நமக்கு ஏதோ ஒண்ணு வேணும், நம்ம பக்கத்து வீட்டு பொண்ணு அந்த பொண்ணு இதை வச்சிருக்கா, நமக்கு இது இல்ல, அம்மா இதை கேட்டா வாங்கி கொடுப்பாளா இல்லையா. சோ அம்மா அதுக்குன்னு ஈக்குவலண்டா வேற ஏதோ வாங்கி கொடுத்தாலும் அதை திருப்தி கொள்ளாத மனசு இல்லையா. இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் ஒவ்வொரு காலகட்டத்திலுமே நமக்கு அதிருப்தி தரக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் சந்தோஷமின்மை இல்லையா. விளையாடுற வயசுல என்ன ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டாங்க, ஸோ ஸ்கூல்ல போயிட்டு நான் படிக்கணுமா, உட்காந்து பென்சில் எடுத்து எழுதணுமா, எப்ப பாரு வாசிக்கணும், ஸோ ஏதாவது படிப்புன்னு ப்ரெஷர் பண்றாங்க. எனக்கு விளையாடணும்னு தான் ஆசை, நமக்கு எல்லாம் கேம் ஆடணும்னு ஆசை. இந்த மாதிரியான ஒரு சூழல் எல்லாமே நாம தாண்டித்தான் வந்திருக்கோம் இல்லையா. அப்படின்னா லைஃப்னா ரொம்ப ஈஸியா எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு பக்குவத்தோட தான் அதுதான் நம்ம எக்ஸ்பெக்டேஷனே. அப்போ அந்த உலகாயுதத்தன்மை நம்ம கிட்ட எவ்வளவு குடிக்கொண்டிருக்கிறது என்பதை நாம கண்டிப்பா பார்க்கணும். அதுவும் அந்த குணாதிசயத்தோட பார்க்கும்பொழுது அஜ்ஞானத்தினுடைய அளவு நிறையவே குடிக்கொண்டிருக்கும் இல்லையா. சோ அததான் இப்ப நாம இந்த இடத்துல அவ்வாறு அவன் ஆற்றக்கூடிய அந்த செயல்கள் எல்லாமே, அதாவது விருப்பமின்றி செய்யக்கூடிய செயல்கள் எதுவுமே அவனுக்கு மனநிறைவை கொடுக்காது. அதுல அவன் முன்னேற்றமும் அடைய மாட்டான். இறுதியில அவன் வீழ்ச்சி தான் அடைவான். அவனுக்கு நன்மையான ஒரு செயல்கள் எல்லாம் எடுத்துரைத்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தில் அந்த உயிர் வாழி இருக்கவே மாட்டான். இதுதான் காமனான விதி இந்த பிரபஞ்சத்துல நாம வாழக்கூடிய உயிர்கள் எல்லாம் அனுபவிக்கிறது. எல்லாருமே இந்த பாதையை நம்ம கடந்து வந்துதான் இருக்கும் இல்லையா. தேனா வஸ்ருஷ்ட சகசா கிருத்வா வாக்சிர ஆதுரஹ வினிஷ்கிரமாதி கிருஷ்ணேன நிருஷ்வாசோ ஹதா சம்ஸ்ருதி. ஐ திங்க் இது நான் சொல்லிட்டேன் நினைக்கிறேன். 24th பதிதோ புவஷ்யங்கிருஷ்மிஸ்ரா விஷ்டா பூரிவ சேஷ்டதே ரோருயதே கதே ஞான விபரீதாம் கதிம் கதஹ. பதித விழுந்து, புவி பூமியில், ஆஷ்ரு குருதியுடன், மிஸ்ர பரப்பப்பட்டு, விஷ்டாபுகு ஒரு புழு, இவ போல, சேஷ்டதை அவன் தன் உறுப்புகளை அசைக்கின்றான் பிறந்த பிறகு. ரோருயதக உறக்க அழுகிறான். அவன் எதனால அழுறான்றது தெரியாது இல்லையா. வலியால அழுறானா, பசியால அழுறானா, அவனால கம்ஃபர்டபுளா படுத்துக்க முடியலன்னு அழறானா, எதுவுமே எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாது. கதே தொலைந்து, ஞாலே அவனது அறிவு, அதாவது அந்த குழந்தையினுடைய அறிவு, விபரீதாம் எதிரான, கதீம் நிலை, கத இழந்து. குழந்தை இவ்வாறு மலம் மற்றும் குருதியால் பூசப்பட்டு இல்லையா பூமியில் விழுகிறது. மலத்திலிருந்து உற்பத்தியான ஒரு புழுவை போலதான் அது தெரிகிறது. ஏன்னா சின்ன புழு பெரிய புழு மாதிரிதான். அது தன் மேலான அறிவை இழந்து அந்த சூழ்நிலையில அதுக்கு அஜ்ஞானம் தான் முழுமையாக இல்லையா. மாயையின் பிடியில் இங்கு சிக்கி அழுகிறது. அதனால அது அழ ஆரம்பிக்கிறது. குழந்தை பிறந்த உடனே அழ ஆரம்பிக்கும் இல்லையா. சோ அதுதான் ஹெல்த்தியான பேபின்னு கூட நம்ம டாக்டர்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, அழணும்.
பரச்சந்தம் ந விதூஷா புஷ்யமானோ ஜனேன சா அனபிப்ரேதமாத்மன்ன பரத்யாகியாது மணீஸ்வர. பரச்சந்தம் மற்றொன்றின் ஆசை, நான் இல்லை. விதுஷா புரிந்து கொள்ளுதல், புஷ்யமான காக்கப்பட்டு, ஜனேன மனிதர்களால், ச அவன், அனபிப்ரேதம் விரும்பத்தகாத சூழ்நிலைகளுக்கு, ஆபன்னக விழுந்து, பிரத்யாக்யாதும் மறுப்பதற்கு, அனீஸ்வர இயலாமல். வயிற்றிலிருந்து வெளிவந்த பிறகு குழந்தை தன் தேவைகளை புரிந்து கொள்ள இயலாதவர்களிடம் பாதுகாப்பாக தரப்படுகிறது இல்லையா. குழந்தைக்கு என்ன தேவை அப்படிங்கறது குழந்தைதான் நினைக்கும் இல்லையா. உள்ளுக்குள்ள அதுக்கு அந்த நினைவுகள் இருந்தாலும் கூட அதை வெளிப்படுத்தக்கூடிய தகுதி அந்த சூழ்நிலையில அந்த குழந்தைக்கு இருக்காது. அதனால அது சேஃப்டியா நம்ம கொடுக்குறோம்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே ஒருத்தர்கிட்ட கொடுத்துரும் இல்லையா. குழந்தை ஒரு நர்ஸ் பராமரிக்கிறாங்க, இல்ல நம்ம ஒரு அதாவது ஒரு சப்போர்ட்டா ஒரு ஆளை வச்சு நம்ம அவங்க கையிலேயே நிறைய நேரம் வச்சு பாதுகாக்கப்படுகிறது இல்லையா. இவ்வாறு தான் மனிதர்களால் இந்த குழந்தை வளர்க்கப்படுகிறது. தனக்கு தரப்படும் எதையுமே மறுக்க இயலாமல் இல்லையா, மறுக்கவே முடியாது. அதனால அது மெடிசன் ஊத்துறா, அதாவது குழந்தை சாப்பிட்றதுக்காக பசிக்காக அழும், ஆனா அதுக்கு மருந்து, அதாவது ஏதோ வலியாலதான் அது அழுகிறது, அதுக்கு ஏதாவது ஒரு மெடிசன், வயிற்றுல ஏதோ உபாதையோ அப்படின்னு நினைச்சிட்டு ஜீரணத்துக்கான மருந்து இதெல்லாம் ஊத்துவாங்க இல்லையா. அதை மறுக்கவே முடியாது, அது பசிக்காக அழுறதுன்னு தெரியாம இந்த மாதிரி செய்வோம். காலப்போக்கில் அவன் விரும்பத்தகாத சூழ்நிலைகளில் விழுகிறான். அவனுக்கு பிடிச்ச சூழ்நிலை யாருக்குமே பிடித்த சூழ்நிலை இந்த இடத்துல கிடைக்கிறதே கிடையாது. அது நம்ம தெரிஞ்சுக்கணும். நமக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அதுல நாம மேன்மையா எப்படி எடுத்துட்டு போக முடியும்ன்றத மட்டும்தான் நம்ம பக்குவமோட எடுத்துட்டு போகணுமே ஒழிய நமக்கு பிடிச்ச மாற சூழ்நிலை கண்டிப்பா கிடைக்காது. அது மட்டும் கிடைக்காது. தாயின் இந்த சூழலே மாயை இல்லையா. அப்படின்னா இந்த இடமே தற்காலிகம், இதுல எதுவுமே நிரந்தரமற்ற தன்மை. அப்படி இருக்கும்போது இதுல நமக்கு நன்மை தீமை அப்படின்னு நம்ம வேறுபடுத்தி காணக்கூடிய அந்த அந்த கேரக்டரிஸ்டிக்ஸே விட்டுறணும், ஜட்ஜ்மெண்டல் கேரக்டரிஸ்டிக்ஸே விட்டுறணும் நம்ம. ஸோ எது கிடைச்சாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தை மட்டும்தான் நம்ம வளர்த்துக்கணும். தாயின் கருப்பையினுள் குழந்தையின் உணவூட்டம் இயற்கையின் சொந்த ஏற்பாட்டால் நடக்கிறது இல்லையா. 9 திங்கள் முடிந்து 10வது திங்கள் வரைக்குமே உணவு என்பது அது ஃபார்மான உடனே எடுத்துக்கக்கூடியதா, எல்லா உறுப்புகள் எல்லாம் வந்த பிறகு அந்த தொப்புள் குடி எல்லாமே ஏற்பட்ட பிறகு உணவு என்பது கிடைக்கும். பசி தாகம் எல்லாமே 5-6 திங்கள்ல உணரப்படுகிறது. ஸோ தாயினுடைய உணவுல இருந்து எடுத்து அந்த குழந்தைக்கு சப்ளை உண்டு இல்லையா. எனர்ஜி, ஆக்சிஜன் இந்த மாதிரி எல்லாமே அந்த தொப்புள் கொடி மூலியமாகவே தரப்படுகிறது. ஆனால் குழந்தையின் உணர்ச்சியை பொறுத்தவரை அதனுடைய கான்சியஸ்னஸ் எப்படி இருக்கும், உணர்வு, அது இயற்கையின் விதிகளால் சரியாக நடத்தப்பட்டது இல்லையா. இந்த இயற்கைக்கு ஏற்றவாறு அதனுடைய செயல்கள் எல்லாமே இருக்கும். ஆனால் வயிற்றிலிருந்து வெளியில் வரும் குழந்தை வேறுபட்ட ஒரு சூழ்நிலையில் விழுகிறது. வயிற்றுல இருக்கும் பொழுதே டிஃபரெண்ட் இல்லையா. அங்கே நமக்கு அதுக்கு எக்ஸ்டர்னல் இஷ்யூஸ் எதுவுமே கிடையாது, உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய இஷ்யூஸ் மட்டும்தான். தனக்கு உள்ளேயே ஃப்ரீயா இருக்க முடியல, அதுக்கப்புறம் தான் பகவான்கிட்ட பிரார்த்திக்கிறது, இதெல்லாம் நிகழ்கின்றது. தனியா உணவு எதுவுமே கொடுக்கப்படுறது கிடையாது. வெளியில வந்தவருக்கு தான் குழந்தைக்கு எக்ஸ்பிளிசிட்டா நம்ம உணவுகள் எல்லாம் கொடுக்குறோம். ஆனா வயிற்றுல இருக்கும்போது தாயினுடைய ஆகாரமே அதுவே பகவான். இந்த ஆர்கிடெக்சர் எப்படிங்கிறது நம்ம இப்படிலாம் ஒரு ஆர்கிடெக்ட் யாராலுமே பண்ண முடியாது இல்லையா. சோ கட்டடம் கட்டுறோம், அந்த கட்டடம் கட்டுறதுக்கு இவ்வளவு அழகா இருக்கு, எலிவேஷன் நல்லா இருக்கு, இப்படி எல்லாம் நம்ம பேசுறோம். அது எல்லாமே மனிதனால் அந்த இன்டெலிஜென்ஸ்லயும் இறைவன் இருந்துதான் அவங்கள வழி நடத்துகிறார். அதை அவர்கள் உணரவில்லை என்றாலும் அதுதான் உண்மை. ஆனா இந்த தாயின் கருப்பையில் வரதும் வந்த பிறகு அது வளர்றதும் அதுக்கப்புறம் உணவை சேகரிக்கிறதும் இல்லையா. இப்படி உணவு கூட பாத்தீங்கன்னாக்கா எனர்ஜி மூலியமா தான் கொடுக்கப்படுகிறது இல்லையா. ஆற்றலின் வழியாகத்தான் அது செல்கின்றது. நம்ம சாலிடான உணவு எடுத்துக்கிறோம்னா அது இந்த தாய்க்கு மட்டும்தான் அந்த உணவு போறது. ஆனா அந்த உணவினுடைய அதாவது செரிமானமான பிறகு இட் வில் பி கன்வெர்டட் இன்டு தி எனர்ஜிஸ் இல்லையா. சுக்ரோஸ், குளுக்கோஸ் அந்த மாதிரி எல்லாம் நம்ம உடல்ல எல்லா இடத்துலயுமே பரவுகிறது இல்லையா. ஆற்றல் பரவுகிறது. அதே மாதிரி ஆற்றலாகத்தான் குழந்தைக்கும் ஆக்சிஜன் எல்லாமே கொடுக்கப்படுகிறது. சோ அதனால உணவு உள்ள எவ்வாறு செல்கின்றது என்பது ரொம்ப அற்புதமான ஆர்கிடெக்சர். இதை நம்ம ஒரு வேலை இல்லாலும் ஒருவேளை தாய் ஏதோ ஒரு வேலையில நின்றுதா கூட ஒரு 10 நிமிஷம் கழிச்சுதான் அந்த உணவு குழந்தைக்கு நம்ம கொடுக்க முடியும் இல்லையா. ஆறணும்,
அதுக்கப்புறம் அதை வந்து ஆத்தி தான் வந்து குழந்தைக்கு ஒரு ஸ்பூனா தான் ஊட்டணும், இப்படிதான் நினைப்போம். ஆனா அங்கே தேவை வந்து பாத்தீங்கன்னா கண்டினியூஸ் சப்ளை. இந்த மாதிரி கண்டினியூஸ் சப்ளை நம்மள தாயால கூட கொடுக்க முடியாது. சோ அதனால நமக்கு மேல இருக்கக்கூடியவர் வந்து பகவான் தாயும் தந்தையுமாக இருந்த அந்த குழந்தைக்கு வந்து உணவு என்பது ரொம்ப அற்புதமான ஆர்கிடெக்சர் இது இல்லையா? சோ இத நம்ம வந்து நம்மளால இறைவனால மட்டும்தான் இதை வந்து படைக்கவும் முடியும், ரட்சிக்கவும் முடியும். சோ இறுதியில வந்து போகும்போது நம்மளை அரவணைச்சுக்கிறதும் அவர் தான். சோ எந்த ஒரு சூழ்நிலையிலுமே அவரை தவிர நாம யாரோடுமே நம்ம பர்மனண்டா இருந்ததே கிடையாது இல்லையா? ஒவ்வொரு சூழ்நிலையில வந்து ஒவ்வொருத்தரோட நம்ம இருக்க வேண்டியதா இருக்கு. காலையில எழுந்த உடனே நம்ம வீட்டுல எல்லாரோடையும் இருக்கிறோம். ஒரு 9 மணி ஆனா அவங்கவுங்களுடைய வேலைகளாக நம்ம அலுவலகத்துக்கு சென்று விடுகிறோம். மீண்டும் சாயங்காலம் தான் வந்து எல்லாருமே நம்ம பார்க்க முடிகிறது. 24/7 நம்ம யாரோட இருக்கிறோமா? கண்டிப்பா கிடையாது இல்லையா? எல்லாமே மாற்றங்களுக்கு உட்பட்ட இடம் தான், இங்க டைனமிக் தான் எல்லாமே. அதற்கேற்றவாறு நாமளும் வந்து மாற்றத்தை வந்து எடுத்துக்கணும். சோ மலத்திலிருந்து உற்பத்தியான ஒரு புழுவை போல அது நெளிகிறது பிறந்த பிறகு இல்லையா? சோ அது மேலான அறிவை இழந்து அதுக்கு வந்து அப்போ எந்த நாலேஜுமே வந்து வெளிப்படுத்தக்கூடிய நாலேஜ் எதுவுமே இருக்காது. அந்த மேலான அறிவு, ஹையர் லெவலான அந்த ஞானம் எல்லாமே அந்த சமயத்துல எதுவுமே இருக்காது. மாயையினுடைய பிடியில வந்து அது வந்து சிக்கிக் கொள்கிறது. பரச்சந்தம் நவி துஷா புஷ்யமானோ ஜனேன ச அனபிப்ரேதமாபன்ன பரத்யாக்கியாது மணீஸ்வர. பரச்சந்தம் மற்றொன்றின் ஆசை, நான் இல்லை, விதுஷா புரிந்து கொள்ளுதல், புஷ்யமான காக்கப்பட்டு, ஜனேனா மனிதர்களால், ச அவன், அனபிப்ரேதம் விரும்பத்தகாத சூழ்நிலைகளுக்கு, ஆபன்ன விழுந்து, பரத்யாக் யாதும் மறுப்பதற்கு, அனீஸ்வர இயலாமல் வேண்டான்னு சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலைக்கு வயிற்றிலிருந்து வெளியே வந்த பிறகு குழந்தை அதன் தேவைகளை புரிந்து கொள்ள இயலாதிடம் பாதுகாக்க தரப்படும். இவ்வாறு மனிதர்களால் வளர்க்கப்படுகிறது. தனக்கு தரப்படும் எதையும் மறுக்காமல் காலப்போக்கில் அவன் விரும்பத்தகாத சூழ்நிலை. இது முடிச்சுட்டேன்ல, இப்பதானே சாரி. இது இந்த துன்பம் என்பது தொடர்கின்றது. சாரி, மறுபடியும் அதே தான் படிச்சேன். யாராவது அன்மியூட் பண்ணி சொல்லுங்க. ஏதாவது நான் பேசுறது கேட்கறதா? சாயிதோ கேக்குது மாதாஜி. மீண்டும் ஆனா சொல்லணும். ஓகே ஃபைன். ஷாயிதோ சுஷீர் பங்கே ஜந்து செஜே பேதஜே தூஷிதே நேஷா கண்டியூன் ஏனங்கானம் ஆசானோதாத்தன சேஷ்டனே. சாயுத படுத்து, ஆசுஷி பரியங்கே அருவருக்கத்தக்க படுக்கை, ஜந்து குழந்தை, வேத ஜஜ வியர்வையிலிருந்து பிறந்த உயிரினங்களுடன், தூஷிதே சூழப்பட்டு, நா ஈஷஷ திறமையற்ற, கண்டு எனே சொரிந்து கொள்ளுதல், அங்கானாம் அவனுடைய உறுப்புகள், ஆசன அமர்தல், உத்தான நிற்றல், சேஷ்டனே அல்லது அசைதல். சோ இது அந்த பிறந்த பிறகு 1 வருடத்துக்கு அந்த வாழ்க்கை நிலையை வந்து நம்ம பார்க்கணும் அந்த குழந்தை இல்லையா? சோ அது பிறந்த பிறகு வியர்வை, அதாவது நம்ம உஷ்ணத்தால வரக்கூடிய அந்த வியர்வை, அதுல இருந்து வரக்கூடிய சிறு சிறு கிருமிகளால அது வந்து அந்த குழந்தையினுடைய ஸ்கின் வந்து ரொம்ப ரொம்ப மிருதுவானது இல்லையா? இன்னதான் நம்முடைய நகம் பட்டால் கூட அதுக்கு வந்து பெரிய ஒரு காயத்தை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். அவ்வளவு மென்மையான ஸ்கின் அது குழந்தையோடது இல்லையா? சோ நம்ம அந்த காற்று ஓட்டம் இல்லாத சூழ்நிலை வரும்போது வியர்வை என்பது வரும். அந்த வியர்வையில வரக்கூடிய சிறு கிருமி கூட வந்து அதுக்கு கடிக்கிற மாதிரி தான் இருக்கும். மற்றும் உயிரினங்களால் நம்ம கூட அந்த இது ஈ மற்றும் கொசு இந்த மாதிரி வந்து இருக்கக்கூடிய அந்த இது சூழப்பட்டு அருவருப்பான படுக்கையில் படுத்துக்கொண்டு, நம்ம எல்லாம் ஒரு சாஃப்டான ஒரு பெட்டு வந்து இல்லையா, பழைய துணி ஏதாவது ஒரு சேலைய போட்டு மிருதுவா இருக்கட்டும்னு சொல்லிட்டு நம்ம படுக்க வச்சிருப்போம் இல்லையா? சோ பாவமான அந்த குழந்தை அரிக்கும். இப்பெல்லாம் நம்ம சொபஸ்டிகேட்டடா தான் பண்றோம் இல்லையா? முன்னாடி காலத்துல நாமெல்லாம் பிறக்கும் பொழுது இந்த டைப்பர்ஸ் இதெல்லாம் இருந்த காலமே கிடையாது இல்லையா? வெறும் துணிதான் போட்டு படுக்க வச்சிருப்பாங்க. சோ அப்படிப்பட்ட இதுதான். இப்ப நாம வந்து நியர்லி 3 வருஷம் வரைக்குமே டைப்பரை கட்டிதான் பாய் போட்டு அந்த பாய் மேல ஒரு துணியை போட்டு அதுல படுக்க வச்சிருப்பாங்க. ஆமா, அது ஒண்ணும் அவ்வளவு மேன்மையான இது கிடையாது. ஏன்னா பெட் மேல படுக்க வச்சா அது யூரியன் எல்லாம் பாஸ் ஆச்சுன்னா அது எல்லாமே பெட் எல்லாம் வந்து ஸ்மெல் வரும். அடுத்து வந்து அதை கிளீன் பண்ண முடியாது. இதே வந்து ஒரு துணி மேல போட்டா பாயை அலசி கூட நம்ம ஆற வச்சுக்கலாம் இல்லையா? அப்படிதான் வந்து, அதாவது அந்த காலத்துல 20-30 வருஷங்களுக்கு முன்னாடி எல்லாம் இப்படிதான் இருந்ததே. இப்ப நாம
அந்த ஒரு நிகழ்வே இல்லாம அழகா என்ன பண்றோம், டைப்பரை கட்டி நம்ம படுக்க வச்சிடறோம் இல்லையா, டைப்பர் மாத்திடுறோம். அதனால குழந்தைக்கு வந்து இப்போ வந்து ஓரளவுக்கு சொபஸ்டிகேட்டட் தான். ஆனா முன்ன காலத்துல அப்படி கிடையாது. பாவமான குழந்தை அரிக்கும் உணர்ச்சியிலிருந்து விடுதலை பெற தன்னுடைய உடலை வந்து சொரிந்து கொள்ளும், இப்படி எல்லாம் பண்ணும் இல்லையா. திறமையற்றது என்றால் அதனுடைய அமர்தல், எழுந்து உட்கார்றதுக்கு, அப்புறம் எழுந்து நிக்கிறதுக்கு, அசையறதுக்கு, இது எல்லாமே பற்றி ஒண்ணுமே சொல்ல முடியாது. அது சங்கடப்படும், இப்படியே படுத்துட்டு இருக்கணுமா, முடியாது இல்லையா. அது ட்ரை பண்ணும். 2 மாசம் முடிஞ்ச உடனே 3வது மாசம் அப்படியே வந்து புரளணும் அப்படின்றதுக்காக, உருளணுன்றதுக்காக ட்ரை பண்ணும். ஏன்னா அதுக்கு இப்படியே படுத்து படுத்து அதுக்கு கஷ்டமா இருக்கும். குழந்தை அழுது கொண்டே துன்பத்துடன் பிறக்கின்றது என்று கவனிக்கப்பட வேண்டும். எஸ், பிறக்கும் பொழுது அழுது கொண்டுதான் பிறக்கும். அது நமக்கு வந்து உணர்வு இருக்குன்றதுக்காக, உயிரோடதான் இருக்கு குழந்தைன்றதுக்காக அறிகுறி அது நமக்கு. ஆனா அது என்ன வேதனையில அது வந்து அழுது கொண்டே பிறக்கிறதுன்றது அதுக்கு மட்டும்தான் தெரியும் இல்லையா. வலியும் வேதனையோட வெளியில தள்ளப்பட்டு இல்லையா. சோ பிறந்த பிறகே அதே துன்பம் தொடர்கின்றது. அவன் அழுகிறான். அவனது சிறுநீர் மற்றும் மலம் முதலியவற்றால் மாசு அடைந்த அவன் தன் அருவருப்பான படுக்கையை உயிரினங்களால் துன்பப்பட ஒருத்தர் எடுப்பாங்க, ஒருத்தர் வந்து எடுக்கக்கூடிய விதம் வந்து அதுக்கு அவ்வளவா கம்ஃபர்ட் இருக்காது. சில பேர் குழந்தைய வந்து இந்த கழுத்து மேல புடிச்சுக்க மாட்டாங்க இல்லையா. அதெல்லாம் ஒரு அதுக்கு வந்து பாரமா இருக்கக்கூடிய சூழ்நிலை. சோ சில பேர் ரொம்ப அழகா கையாளுவாங்க, எல்லாருமே அதே மாதிரி பக்குவமா எடுத்துக்க மாட்டாங்க. அதனால அந்த கம்ஃபர்ட் ஜோன் போனோடனே அதை அழுறத கூட நிறுத்திடும். இதை நம்ம பார்க்கலாம். ஒருத்தர் எடுத்துக்கும் போது ரொம்ப அழுவோம், அதே வந்து இன்னொருத்தர்கிட்ட போன உடனே அது வந்து நிறுத்திடும். ஏன்னா அவர்கள் அந்த குழந்தையை கையாளக்கூடிய விதம் வந்து அதுக்கு கம்ஃபர்ட்டா இருக்கும். அதனால அது அழுகை, அந்த துன்பத்தை வந்து துன்பம் இல்லாத ஒரு சூழ்நிலை வரும்போது அது அழுகை வந்து நிறுத்தும். பாவமான குழந்தை தொடர்ந்து அழுகிறது. அவன் தன் விடுதலைக்கான எந்த பரிகார செயலுமே செய்ய இயல. அந்த சூழ்நிலையில அவனால் எதையுமே முயற்சிக்க முடியாது இல்லையா. ஆனா சில நினைவுகள் இருக்கும். ஏன்னா வயிற்றுல இருக்கும் போதே அவனுக்கு அந்த சுக்குறுத்தி இருந்தா பழசெல்லாம் நினைச்சு இன்னும் நாம வாழணுமான்ற அந்த சூழ்நிலை எல்லாமே அதுக்கு சில குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக இருக்கக்கூடிய தன்மை உண்டு இல்லையா. அதனால அழுவும், சில குழந்தைக்கு சிரிக்கும் தூக்கத்திலேயே இல்லையா. ஆனா அது வளர வளர அந்த பழைய நினைவுகள் எல்லாமே போயிடும். சோ தன் முன்னே இருக்கக்கூடிய இந்த ஜென்மத்துல இருக்கக்கூடிய தாய் தந்தையரை மட்டும்தான் அதுக்கு வந்து நினைவில் வரும் இல்லையா. அது ஒன்றுதான் அவனுக்கு பதிய ஆரம்பிக்கும். அப்ப அது பதிய ஆரம்பிக்கும் போது பழசெல்லாமே மறக்கக்கூடிய நினைவுகள் இல்லையா வரும். சோ ததுன்னயாத்மவம் யாத்மத் வசம் தம் சாமசகாமத் குணாதயஹ ருதந்தம் விஷு தத் ஞானம் கிருமயா கிருமிகம் யதாஹ. சுதந்தி அவை கடிக்கும். ஆமத்வசம் மென்மையான தோல் உடைய குழந்தை. தம்சா கொசு வகை. மசகா கொசுக்கள். மத்குணா மூட்டைப்பூச்சிகள். ஆதய பிற உயிரினங்கள். ருதந்தம் அழுதல். விகத இழந்து. ஞானம் அறிவு. கிருமயா புழுக்கள். கிருமிகம் ஒரு புழு. யதா போல பெரிய புழு போல, அதாவது சின்ன புழுக்கள். ஃபார் எக்ஸாம்பிள் வேர்வையிலிருந்து தான் வர்றது வந்து மூட்டைப்பூச்சி. வேர்வையினுடைய அந்த ஸ்மெல்ல இருந்து தான் வர்றது வந்து மூட்டைப்பூச்சி ஆக்சுவலி. சோ மூட்டைப்பூச்சிகள் எங்க இருந்து வருதுன்றது வந்து நாம தெரிஞ்சுக்கணும். சிறிய புழுக்கள். ஆமா இப்பெல்லாம் கிடையாது. ஆமா அப்பெல்லாம் நமக்கு அந்த சுகாதாரம் பற்றி அவ்வளவு இது கிடையாது. இப்பெல்லாம் நம்ம எல்லாமே நல்லா கிளீனா வச்சுக்கணும், அதெல்லாமே நம்ம வந்து பழகி வந்துட்டு இருக்கோம் இல்லையா. அதனால வந்து இப்ப மூட்டைப்பூச்சி வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. ஆனா அதே நீங்க இப்போ வந்து கொஞ்சம் அதாவது கிளீன் இல்லாத ஒரு வீட்டுக்கு போனா கண்டிப்பா மூட்டைப்பூச்சி ட்ரெயின்ல தான் இருக்கும். இப்பெல்லாம் ட்ரெயின்ல தான் வாசம் பண்ணி. ட்ரெயின் கூட பாத்தீங்கன்னாக்கா அதாவது இந்த அன்ரிசர்வ்டு கோச் அதுலதான் வரும். அதாவது எந்த இடத்துல சுத்தம் இல்லையோ அந்த இடத்துல கண்டிப்பா வரும். அசுத்தமான இடம் வந்து பிற உயிர்வாழிகள், அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி இருக்கக்கூடிய உயிர்வாழிகள் எல்லாம் கண்டிப்பா அந்த இடத்துல உற்பத்தி ஆகும். சிறிய புழுக்கள் ஒரு பெரிய புழுவை கடிப்பது போல அந்த குழந்தை வந்து ஒரு பெரிய புழுவாக மென்மையான தோலுடைய குழந்தையை அவனுடைய உதவியற்ற நிலை, அவனால அதை வந்து தவிர்க்கவே முடியாது. இப்ப நம்ம மேல ஏதோ ஒண்ணு படுதுன்னா நம்ம இமீடியட்டா தட்டி விட்டுருவோம் இல்லையா. ஆனா அந்த அளவுக்கு அதுக்கு உணர்வு இருந்தா கூட அதை செய்யக்கூடிய நிலையில வந்து அந்த குழந்தை கிடையாது இல்லையா. கத்ததான் ஆரம்பிக்கும், அழதான் செய்யும். கொசுவையும் கொசுக்கள் மூட்டைப்பூச்சிகள் மற்ற பிற உயிரினங்கள் கடிக்கின்றன. தன் அறிவை இழந்து குழந்தை கடுந்துயரத்தால் வந்து அழுகிறது. தனக்கு வலி என்ற ஒரே ஒரு வேதனையால அது அழுகிறது. விகத ஞானம் என்னும் சொல் இன் பொருள் வயிற்றில் குழந்தை வளர்ந்த
வளர்த்த ஆன்மீக அறிவு முன்பே மாயையின் சக்தியால் தொலைந்து விட்டது என்பதாகும். விகத ஞானம், அதாவது தாயின் கருவுல வந்து அதுக்கு நினைவுகள் இருந்தாலுமே அது அந்த நினைவற்ற நிலையில் வந்து வெளியில தள்ளப்படும் பொழுது அதை எல்லாம் வந்து மறக்கக்கூடிய தன்மைக்கு போகிறது இல்லையா? சோ உண்மையான ஞானத்தை அந்த குழந்தை கருவில் இருந்து பெற்ற பொழுது அது வெளியில வந்த பொழுது மாயையில வந்து சிக்கிக் கொள்ளும் போது அது மறக்கக்கூடிய சூழலுக்கு தள்ளப்படுகிறது. பலவித தொல்லைகளாலும் வயிற்றிலிருந்து வெளியே வந்தாலுமே குழந்தை தனது முக்திக்கான என்ன நினைத்ததோ அதை நினைவு கூற முடியவே முடியாது. வயிற்றுல இருக்கும் பொழுது அதை நினைச்சேன் எதையுமே அதனால மீண்டும் வந்து நினைவில் கொள்ள முடியாது. ஏன்னா அவ்வளவு பிரஷரோட வெளியில வருது இல்லையா? பழைப்பமா மாட்டோமான்ற பிரஷரோட வருது. ஒருவர் ஆன்மீக நிலையில் உயர்த்தும் அறிவை பெற்றாலுமே சூழ்நிலையால் அதை மறக்க நேரும் என்பது ஊகிக்கப்படுகிறது. 100% இந்த வார்த்தை கரெக்ட் இல்லையா? சில சென்டென்ஸ் எல்லாம் நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கணும், நல்லா படிச்சு ஞாபகம் வச்சுட்டு இருப்போம். ஆனா சில சமயத்துல அது நம்ம கண்டிப்பா நினைவுக்கு வரவே வராது. ஏன்னா அது நமக்கு மறதி எனக்கூடிய குணத்தால நம்மளால மீண்டும் அதை வந்து எடுத்துட்டு வெளிப்படுத்தவே முடியாது. மறக்கம் சூழ்நிலைகளால் வந்து இப்ப பிரஷரோட இருக்கும்பொழுது மறந்தே போயிடுவோம் நம்ம இல்லையா? குழந்தைகள் மட்டுமல்லாமல் முதியோர்களும் தங்களின் கிருஷ்ண உணர்வின் அறிவை மிகுந்த கவனத்துடன் காக்க வேண்டும். அதனால்தான் அந்த பிறந்த பிறகு கூட நம்ம அந்த வாய்ப்பு நமக்கு கிடைச்சா அதை நாம கண்டிப்பா நழுவ விடவே கூடாது. அதை அப்படியே புடிச்சுக்கணும் கெட்டியா இல்லையா? பக்தி பீத இல்லத்தா அதை அப்படியே எடுத்துட்டு போனோம். அது கிரீப்பர்ன்னா அதாவது கொடி மாதிரி அந்த விதையை நம்ம ஹிருதயத்துல வந்து பதிய வச்ச பிறகு குருவானவர் பதிய வைக்கிறார். அதை அப்படியே நம்ம எடுத்துட்டு போகிறதுக்கு நாம முயற்சி செய்யணும். சாதகமற்ற சூழ்நிலைகளை தவிர்க்க வேண்டும். எதெல்லாம் நமக்கு வந்து நம்முடைய சாதனைக்கு வந்து பங்கமாக இருக்கிறதோ அத்தகைய சூழ்நிலைகளை நாம தவிர்த்து விட வேண்டும். அதனால் அவர்கள் தங்களின் முதற் கடமையை மறவாதிருக்கலாம். இந்த பிரேயர் நமக்கு முதன்மையா கடமையா இருக்கிறது எல்லாம் வல்ல இறைவனுக்கு செய்யக்கூடிய திருத்தொண்டு இல்லையா? அதை மறவாம இருக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை நாம பெறுகின்றோம். இத்யேவம் சைசவம் புக்வா சுகம் பௌகண்டமேவ ச அலப்தாபீசிதோ ஞானாத் இத்தமன்யோ சுஷார்விதஹ. இது ஏவம் இந்த விதத்தில் சைஷவம் குழந்தை பருவம் புக்வா அனுபவிக்கப்பட்டு துக்கம் துன்பம் பௌகண்டம் அந்த 5 years வரும் இல்லையா? அதுதான் பௌகண்ட பருவம் என்று சொல்லப்படுவது. 5 வயது வரைக்கும். ஏவம் அதுக்கப்புறம் வந்து எவ்வனம் இதெல்லாம் வரும் இல்லையா? ஏவ ஆயினும் சா மற்றும் அல்பத அடையப்படாமல் ஆபீச அபீப்சித அவருடைய தொல்லை அக்ஞானாத் அறியாமையால் இந்த தூண்டப்பட்டு மன்யு அவர் சினம் சீசா துன்பத்தால் அற்பிதக வெல்லப்படும். இந்த விதத்தில் குழந்தை பலவித தொல்லைகளை அனுபவித்து தன் குழந்தை பருவத்தை 1 வயசு 2 வயசு எல்லாமே கடக்கிறது இல்லையா? பிள்ளை பருவத்தை அடைகிறது. பிள்ளை பருவத்திலும் தான் ஒரு போதும் அடைய இயலாத பொருட்களை பெற ஆசைப்படும். இது வார்த்தை ரொம்ப முக்கியம் இல்லையா? கம்பேரிஷன், நம்ம ஃப்ரெண்ட் சர்க்கிள் இல்லையா? அவங்க கிட்ட ஒரு எலக்ட்ரிக் கார், அந்த குழந்தை வந்து 4-5 வயசுதான் இருக்கும். சோ அவங்க நல்ல செல்வந்தர் வீட்டுல வந்து ஒரு 20-30 கொடுத்து இந்த பிளாஸ்டிக் கார் வாங்கியிருப்பாங்க இல்லையா? அத வந்து பக்கத்து வீட்டுல வந்து ஒரு ஏழையான வீட்டுல இருக்கக்கூடிய வந்து அந்த குழந்தையோட ஃப்ரெண்டா கூட இருக்கலாம், பேசுவான். சோ அவங்க வீட்டுல அந்த கார் இருக்கு, நம்ம கிட்ட இல்லையே அப்படின்னு நம்முடைய வீட்டுல இருக்கக்கூடிய கெப்பாசிட்டி என்ன அப்படிங்கிறத பத்தி யோசிக்கக்கூடிய திறன் வந்து அந்த குழந்தைக்கு அப்படி இருக்காது இல்லையா? ஆனா அதை பெறணும்ன்ற ஆசை மட்டும் இருக்கும் இல்லையா? அதை அடைய முடியலன்னா அதுக்கு வந்து கோபம் வேதனை எல்லாமே வரும். இது எல்லா சூழ்நிலையிலுமே வந்து வரக்கூடிய ஒன்றுதான். சோ இத இப்ப இந்த ஒரு உதாரணம் வரும்போது எனக்கு ஒரு நினைவு வருகிறது. ஆக்சுவலி என்னுடைய மகன் வந்து அந்த என்னது கேம் ஆடுவாங்க இல்லையா? அத வந்து 7வது படிக்கும்போது கேட்டான், எனக்கு அந்த பிளே ஸ்டேஷன் வாங்கி கொடுமான்ட்டு. அந்த சூழ்நிலையில எனக்கு இருந்தது, வாங்கி கொடுக்கக்கூடிய தகுதியும் இருந்தது. ஆனா அதை நான் மறுத்து விட்டேன். அதை வாங்கி கொடுத்தா அதுலயேதான் உட்காந்து விளையாடிட்டு இருக்கோம். பிளே ஸ்டேஷன் 3, 2 எல்லாமே நிறைய பேர் வீட்டுல உண்டு. ஆனா நான் அதை வாங்கி கொடுக்கவே இல்லை. ஆனா இன்றைக்கு வரைக்கும் கூட என்னுடைய பிள்ளை வந்து அதை சொல்லி காட்டுறேன், எனக்கு நீ அப்ப வாங்கி கொடுத்திருந்தா இப்ப நான் கம்ப்யூட்டர்ல கேம் ஆடாம இருப்பேன்ல அப்படிங்கிற ஒரு எக்ஸ்கியூஸ வந்து சொல்றான். அதாவது வீட்டுல உட்காந்து வீடியோ கேம்ஸ் ஆடுறது வந்து அதுக்கு ஒரு எக்ஸ்கியூஸ் அப்ப வாங்கி கொடுக்காததுக்கு இப்போ அதனாலதான் நான் இதை செய்யறேன் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்கியூஸ். அப்படின்னா அதுவே ஒரு வேதனை அப்படிங்கிறது வந்து இப்போ அதை வந்து வெளிப்படுத்தக்கூடியதை வச்சு என்னால இந்த ஸ்லோகத்தினுடைய
கருத்துல இருந்து என்னால வெளிப்படுத்த முடிகிறது. இதெல்லாம் இப்படிதான் அந்த குழந்தைங்களுடைய மனசு இருக்கும் அப்படிங்கிறது வந்து, அது நல்லதா கெட்டதா அப்படிங்கறது வந்து சொன்னதை வந்து ஏத்துக்கக்கூடிய அந்த பக்குவம் இருக்கல. அப்ப இல்ல, இப்பயாவது உணரணுமா? கிடையாது. இப்பயும் அதே அந்த அந்த கிட்டிஷ் மென்டாலிட்டி வந்து சில சமயத்துல வந்து வளர்ந்தே இருந்தாலும் கூட வெளிப்படுத்தக்கூடிய குணாதிசயம் வந்து நம்ம கிட்ட எல்லாத்தையும். அஜ்ஞானம் என்பது எந்த வயசுல வேணாலும் நம்ம வெளிப்படுத்துவோம். அதுக்கு உதாரணம் எல்லாமே இதுதான். ஏன்னா அந்த இடத்துல புரிஞ்சுக்கக்கூடிய தன்மையை நம்ம இன்டெலிஜென்ஸ வளர்த்துக்கவே இல்லை. அடையிலையே என்ற அந்த ஏக்கம் அடுத்து அதுவே வந்து கோபமாக மாறி அதுவே வந்து வேதனையாக மாறிவிடுகின்றது இல்லையா? செகண்ட் சாப்டர் பகவத்கீதையில நம்ம பாக்குறோம் இல்லையா? ஆசை, அதனுடைய தாட் ப்ராசஸ் இல்லையா? அந்த தாட் ப்ராசஸ வந்து அது மேலேயே நம்ம வந்து நம்முடைய ஆசையை வளர்த்துக்கணும் இல்லையா? டிசையரை வந்து வளர்த்துண்டு அதுக்காக அடையறதுக்காக முயற்சி செய்யும் பொழுது அடைய முடியலன்னா கோபத்தினால வந்து நமக்கு என்ன வருது? நம்முடைய நினைவு வந்து தப்புவது இல்லையா? கோபம் வந்தாலே நம்ம நினைவு வந்து தப்பு விடுகிறது. சோ அந்த நினைவு நிலை தப்பும் பொழுது நாம தவறான செயல்கள் செய்கின்றோம் இல்லையா? தவறான செயல்கள் செய்யும் பொழுது நம்ம வந்து அழிவு பாதையை நோக்கி தான் நம்ம செல்கின்றோம். பயம் எல்லாமே வரும். அதோட வந்து இழிவான ஒரு நிலைக்கு தள்ளப்படுகிறோம். எஸ் மாதாஜி. ரெண்டாவது சொல்லுங்க. செகண்ட் சாப்டர்ல கொடுத்திருக்கு இல்லையா? தியாயதோ விஷயான் பும்ச சஞ்சாயதே காமாத் விஜாயதே க்ரோதாத் பவதி சம்மோகः சம்மோகாத் ஸ்மிருதிவிப்ரமः ஸ்மிருதிப்ரம்சாத் புத்திநாசோ புத்திநாசாத் ப்ரணஷ்யதி. எஸ், குட் எக்ஸாம்பிள் ஃபார் எஸ் எஸ். அதுதான் இந்த இடத்துல நாம இந்த இடத்துல மேட்ச் பண்ணிக்கணும். நான் ஸ்கூல்ல ஒர்க் பண்றப்ப என் டூர் போவோம் மாதாஜி. என் பொண்ணை விட்டுட்டு தான் நான் போவேன். ஏன்னா இவ்வளவு கூட்டிட்டு போனா அவ்வளவு கவனிக்கணும். மற்ற குழந்தைங்களை என்னால கவனிக்க முடியாது, நான் விட்டுட்டு போவேன். அதனால இப்ப கூட மாதாஜி என்னை விட்டுட்டு போனேன்ல, அதனாலதான் நான் இப்ப டூர் போறேன். நான் எங்க போறேன் அப்படின்னு சொல்லுவேன். இந்த ஏஜுக்கு கூட அவங்களுடைய அஞ்ஞானம் அந்த சமயத்தை வெளிப்படுது இல்லையா? அதாவது சிறு பிராயத்துல வந்து எதை அடையலையோ அது ஆழ் மனசுல வந்து பதிய வச்சிருக்கும். இன்னைக்கு அந்த வீடியோ கேம் ஆடுறது வேண்டாமே அப்படின்னு சொன்னா கூட, எனக்கு நீ அப்ப வாங்கி கொடுத்திருந்தா அதை நான் அந்த அப்பயே க்ளோஸ் பண்ணிட்டு இருப்பேன் இல்லையா? அப்ப நீ வாங்கி கொடுக்கல, அதனால நான் இப்ப ஆடுறேன். சோ எந்த அளவுக்கு அந்த ஜஸ்டிபிகேஷனை வந்து நம்ம பாக்கணும் இல்லையா? சோ 22 years old கிட் இந்த மாதிரி பேசினா அப்ப அவ இன்னும் அந்த கிட்டிஷ் மென்டாலிட்டியோட இருந்தா எப்ப அவன் அந்த பக்குவம் வர்றது இல்லையா? சோ அதெல்லாமே வந்து அது கிடைக்கலையே, அது கொடுக்கலையே, அதெல்லாம் செய்யலையே, எதுக்கு கொடுக்கல, எதுக்கு வாங்கல அப்படிங்கறதெல்லாம் யோசிக்கக்கூடிய தன்மையே கிடையாது. அதுதான் ஆவித்யை, அறியாமை. ரொம்ப அற்புதமா சொல்லியிருக்காங்க இந்த ஸ்லோகத்துல இல்லையா? சோ பிறப்பிலிருந்து 5 ஆண்டுகள் முடிவரை உள்ள காலம் குழந்தை பருவம். 5 ஆண்டுகளுக்கு பின்னர் 15ஆம் ஆண்டின் இளமை தொடங்குகிறது, அதாவது யவனம். குழந்தை பருவத்தின் தொல்லைகள் முன்பே விளக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் குழந்தை பிள்ளை பருவத்தை அடையும் பொழுது அவன் பள்ளியில் சேர்க்கப்படுகிறான். இதுவும் கரெக்ட் தான். சில குழந்தைங்க ஸ்கூலுக்கு போனா அழும். ரொம்ப ஃபோர்ஸா எடுத்துட்டு போய் விட்டுட்டு வந்தா கூட அங்கேயே அம்மா அப்பா வெளியிலேயே காத்துட்டு இருப்பாங்க, எப்ப டீச்சர் வந்து அழைச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்றதுக்காக அவங்க ஒரு மணி நேரம் அங்கேயே இருந்து வருவாங்க. சோ ஏன்னா விடாம அழுதாக்கா அந்த கிளாஸ்ல வந்து எதுவுமே நடத்த முடியாது இல்லையா? அத பொறுப்பு படித்த தேர்வுகளில் வெற்றி பெற்று பெறுவதற்கான பொறுப்பை ஏற்கும்படி. எஸ், நீ வந்து கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் எடுக்கணும். எல்லாத்தையும் ஹோம்ஒர்க் எல்லாம் முடிச்சியா? ஸ்கூல்ல இருந்து வந்த உடனே ஒரு கிளாஸ் பால் கொடுத்த உடனே எஸ் இதெல்லாம் பண்ணியா அப்படின்னு வச்சு நம்ம என்ன பண்ணுவோம், மீண்டும் வாங்கலாம். ஆல்ரெடி 7 பீரியட் 9 பீரியட தெரியல, சிறு பிராயத்துல 7 பீரியட் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த 40 மினிட்ஸ் 7 தான். அந்த 7 பீரியட் உட்கார்ந்து வந்திருப்பாங்க அவங்க. இன்னும் அம்மாவும் என்ன வந்து உட்கார்ந்து படிக்க சொல்றாளே அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த அந்த புத்தி தான் இருக்கும் இல்லையா? சோ அவனுக்கு ஒரு போனை கொடுத்துட்டு கேம் ஆட சொன்னா அழகா விளையாடுவான். தட் இஸ் இது இப்ப இருக்கக்கூடிய காலகட்டம். அவன் வைத்து அப்பெல்லாம் வெளியில போய் ஓடி விளையாடணும்னு நினைப்பாங்க. அப்போ கூடிய சில பொருட்கள் அது பரவாயில்ல, ஹெல்த்தியா இருக்கலாம். ஆனா அதெல்லாம் மாற்றி இப்ப நம்ம சோம்பேறித்தனமா இருக்கக்கூடிய விளையாட்டுகளை நம்ம வாங்கி கொடுக்கணும். ஆனால் சூழ்நிலைகள் அவற்றை அடைய இயலாதவாறு இருக்கலாம். இவ்வாறு அவன் துன்பப்பட்டு வேதனை உணர்கிறான். ஒரு வார்த்தையில் கூறினால் அவன் தன் குழந்தை பருவத்தில் மகிழ்ச்சியற்றவனாக இருந்ததை போலவே தன் பிள்ளை பருவத்திலும் மகிழ்ச்சியற்றவனாக உள்ளான் என்றால்
இளமை பற்றி சொல்ல என்ன இருக்கிறது? பிள்ளைகள் விளையாடுவதற்கும் பல செயற்கை தேவைகள் இல்லையா? செயற்கை தேவை, இந்த வீடியோ கேம் இதெல்லாமே செயற்கை தான். சரியாக படைப்பார்கள், அவர்கள் திருப்தி அடையாத போது அவர்கள் மிகுந்த சீற்றம் அடைகின்றனர். விளைவு துன்பம். சோ கோபம் வந்தா அடுத்தது நமக்கு துன்பம் தான் கிடைக்கும் இல்லையா? சோ கோபத்தினுடைய விளைவு என்றைக்குமே நன்மை கிடையாது. ஆனா ஒன்றுக்கு மட்டும் கோபம் கொள்ளலாம். அதாவது இறைவனை நிந்திப்பவர்களும் பக்தர்களை இழிவுபடுத்தவர்களுக்கும் நம்ம கண்டிப்பா கோவப்படணும். சோ அந்த இடத்துல நம்ம கண்டிப்பா இருக்கவே கூடாது. ஒன்று நம்ம அவங்களுக்கு புத்தி சொன்னா எடுத்துக்கக்கூடியவங்களுக்கு புத்தி சொல்லணும். அப்படி எடுத்துக்காதவங்க கிட்ட நம்ம மீண்டும் பேசாம சைலண்டா நகர்ந்து விடுவதுதான் உசிதமான செயல். அவ்வளவுதான். இதான் நம்ம நெக்டர் ஆஃப் டிவோஷன்லயும் படிச்சோம் இல்லையா? சோ அந்த மாதிரி நம்ம அதே பழக நம்ம முயற்சி செய்யணும். இந்த 3 ஸ்லோகங்களை நாளைக்கு நான் சொல்றேன். ஓகே. வாஞ்சகல்பதாரூபிய கிருபா சிந்துபியே வச்ச पतितानां भावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य हरिदास ठाकुर की जय। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे रामा राम राम हरे हरे। हरे कृष्णा माताजी। हरे कृष्णा माताजी। हरे कृष्णा माताजी। வாழ்க வளமுடன். हरे कृष्णा।